ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, புதுசாக பிறந்திருக்கிற இந்த புத்தாண்டு நாளில் நீ முகம் மலர்ந்து சிரிக்கும்படியும் சந்தோஷப்படும்படியும் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போகிறேன். இன்றைய நாள் முதல் இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உனக்கான பொற்காலமாகவும் ராஜயோகத்தை தரக்கூடிய அதிர்ஷ்ட நாளாகவும் இருக்க போகுது. ஆம் என் செல்லமே, இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதும் போதும், காத்திருந்ததும் போதும், நல்லது நடக்கும்னு எல்லாரையுமே நம்பி நம்பி ஏமாந்ததும் போதும். முன்னெல்லாம் கூடவே இருந்து குழி பறிப்பாங்க, ஆனால் இப்போல்லாம் குழி பறிச்சுட்டு ஏமாத்திட்டு தான் ஒன்றுமே தெரியாது நல்லவன் போல உன் கூடவே இருக்கிறாங்க. நீயே எத்தனையோ இடங்கள்ல பார்க்கறதானே, தப்பு செஞ்சுட்டு தான் தவறு செஞ்சோன்றதை காட்டிக்காம கூடவே இருந்து என்ன நடக்குதுன்னு வேவு பார்க்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் மிக மோசமானவங்களா ஆயிட்டாங்க. புத்தாண்டு புதுநாளில் இதை சொல்றதுக்கு எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் இந்த வருடமும் நீ தப்பான வழியிலும் தவறான மனிதர்களிடமும் நெருங்கி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஆரம்பத்திலேயே இதை சொல்லி உன்னை எச்சரிக்கை பண்ணுறேன். மகிழ்ச்சியாக நீ இந்த உலகத்தில் வாழணும்னு நினச்சினா அது உன்னை சார்ந்தது மட்டுமல்ல, உன் கூட இருக்கிறவங்களையும் பொறுத்தது தானே. நீ மட்டும் நல்லவனா இருந்தா போதாது, உன்னுடைய நட்பு வட்டாரமும் உன்னுடைய சமூகமும் உன்னோட சொந்தக்காரவங்களும் உன்னுடைய சூழ்நிலையும் உன் பக்கத்துல இருக்கிறவங்களும் உன் கூட படிக்கிறவங்களும் உன் கூட வேலை செய்யறவங்கன்னு எல்லாருமே உன் மனசுக்கு ஏற்றார் போல உன்னை போல நல்ல குணம் உள்ளவர்களாக ஒழுக்கமாக இருந்தா மட்டும்தான் நீயும் இந்த உலகத்தில் வெற்றிகரமாக வாழ முடியும். எல்லாரையும் நல்லவங்க நினச்சி எல்லாருக்கிட்டையும் நெருக்கமாக நீ பழகும்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணம் உனக்குள்ளே வந்துடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்து கொள் என் தங்கமே. அத்தனை வேலைகளையும் செய்துவிட்டு அழுக்கு உடையில் அலைந்து கொண்டு தன்னையே கவனிக்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வெளி உலகத்தை பார்க்கணும், அங்கே இங்கே வெளியே போகணும், எல்லாரையும் போல நல்லா செலவழித்து சந்தோஷமாக சாப்பிட்டு ஊரை சுற்றி பார்த்து நாட்களை நகர்த்தணும்னு உனக்கு எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் கூட உன்னுடைய குடும்பமும் வறுமையும் சூழ்நிலையும் இது எதுவுமே செய்ய விடாமல் உன்னை தடுக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த வருஷம் உன்னுடைய எல்லா கனவுகளும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். நீ நினச்சதை தடுக்கிறதுக்கு இங்கு யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடிய வகையில், நீ ஆசைப்பட்டதை நீயே செய்து கொள்ளக்கூடிய வகையில், உன் வாழ்க்கையை நீ நினச்சது போல வாழக்கூடிய வகையில் இந்த சாயப்பா இன்றே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனி வரக்கூடிய எல்லா நாளும் உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நல்ல நாளாக இருக்கும். சேமிப்பை மட்டும் சரியாக வச்சுக்கிட்டினா உன் வாழ்நாளில் உன்னை யாரும் அவமதிக்கவோ அலட்சியப்படுத்தவோ முடியாது. ஆனால் சேமிப்பை அலட்சியப்படுத்தினா சிக்கனமாக இல்லைனா உன் வாழ்நாளில் உன்னால் வளமையாக செழுமையாக வாழ முடியாமல் போயிடும். எப்போவுமே நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க உன்னை பெற்ற தாயும் உன்னை தோளில் சுமந்த தந்தையும் உனக்கு அறிவை அள்ளி கொடுக்கணும்னு நினைக்கிற ஆசிரியர்கள் தான். உன் வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படக்கூடிய இந்த 3 ஜீவன்களும் ஒருபோதுமே உனக்கு கெட்டதை சொல்ல மாட்டாங்க. நல்லதே செய், நல்லவங்களோட பழகு, நல்லவர்களோட மட்டுமே பேசினா உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கக்கூடிய லட்சியத்தையும் குறிக்கோளையும் நீ சுலபமாக அடைந்து விடலாமே செல்லமே. எப்போவுமே எதிர்காலத்துக்கு பயப்படாத, கடந்த காலத்தில் நடந்ததை நினச்சி கண் கலங்கி அழுகாத. இந்த நாளிலாவது நீ நம்பிக்கையோட நான் வாழணும்னு முடிவெடுத்து செயல்பட்டினா உன் எதிர்காலம் நிச்சயம் ஏற்ற மிகுந்ததாக இருக்கும். நீ நினச்சபடியே உன் ஆசைகளையும் கனவுகளையும் கூட உன் வாழ்க்கையில் நீ நிறைவேற்றிக்கலாம். யாரோ ஒரு சொந்த பந்தமோ நட்போ உறவோ உன்னை காயப்படுத்துகிறாங்கன்ற போது உன் மனசு பெருசாக வேதனை அடையலை. ஆனால் அவங்க அதை செஞ்ச தப்பையே நியாயப்படுத்தும் போது உன்னால் தாங்க முடியாத அளவுக்கு நீ கண் கலங்கி கவலைப்பட்டதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். விட்டுட்டு கடந்து வா என் தங்கமே. மனிதர்கள் எப்போவுமே இப்படி தான், தான் செஞ்ச தவறை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் தான் செய்யாத தவறுக்கு அடுத்தவங்க மேலே பழி சொல்கிறதுனா சுலபமாக போடுவார்கள். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த சாயப்பா உனக்காக இருக்கேன்னு என்னை நம்பு. நீ இழந்ததை விட
இன்னும் அதிகமாக உன் வாழ்க்கையில பெற போற. உன் வாழ்க்கையும் வருங்காலமும் மிக சிறப்பானதாக இருக்கும்படி இந்த புத்தாண்டு புது நாள்ல உன் சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஓம் சாய்ராம்.